அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் மியூசிக் மிக்ஸ். நான் உங்கள் ரூபன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு 5.1 ஹோம் தியேட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம் நம்ம தமிழ் மியூசிக் மிக்ஸ் சேனலில். இந்த 5.1 ஆம்பிளிஃபயரில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ப்ரோலஜிக் கிட்ட பேஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம் இந்த 5.1 ஹோம் தியேட்டர். இந்த ப்ரோலஜிக் கிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மல் ப்ரோலஜிக் கிட்டில் இருக்கிற மாதிரியே எல்லாத்துக்கான அவுட்புட்ஸும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பேஸ்டபிள் அவுட்புட் அதிலே கொடுத்துறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரவுண்டு, சென்ட்ரு, அந்த மாதிரி லெஃப்ட் ரைட்டு, சப் எல்லாமே இதில் இன்க்ளூட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சுவிட்ச் யூஸ் பண்ணுவோம் தெரியுமா, 5.1 ஆன் ஆஃப் செலக்ஷன் சுவிட்சுன்னு சொல்லுவோம்ல. அந்த செலக்ஷன் சுவிட்சை இவங்க எடுத்துகிட்டு இப்போ டிஜிட்டலாக கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னா மாஸ்டர் கண்ட்ரோல்லே என்கோடர் மாதிரி ஒன்று வச்சு அதில் பார்த்தீங்கன்னா நம்ம செலெக்ஷன் பண்ணுவோம். ஒரு புஷ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் இண்டிகேட் ஆகும். அந்த இண்டிகேட்டரை வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் கேபினெட்லேயே பார்த்தீங்கன்னா 5.1, 2.1 ஓகேங்களா, ஆக்ஸு, யூஎஸ்பி அந்த மாதிரி இருக்கும். அதில் நம்ம மோடு மாற்றும் போது யூஎஸ்பி செலெக்ஷன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி மோடு ஆன் ஆகிக்கும். அந்த மாதிரி இது ஒரு டிஜிட்டல் ப்ராஜெக்ட் கிட்ட யூஸ் பண்ணி இந்த ஆம்பிளிஃபயர் பேஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். இதை இந்த ப்ராஜெக்ட் கிட்டில் பார்த்தீங்கன்னா சுவிட்சிங்கும் உள்ளாரே இருக்குது. ஓகேங்களா, நம்ம சுவிட்சிங் தனியாக வைக்க தேவையில்லை. இந்த ப்ராஜெக்ட் கிட்டுக்குள்ளாரே இருக்குனால நம்ம சுவிட்சு எக்ஸ்ட்ராவாக வைக்கிற வேலை இல்லை. எல்லாமே எல்இடிலே வந்துடுது. அதான் சொன்னால என்கோடர் மூலிமா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு புஷ்க்கு பார்த்தீங்கன்னா மாறிக்கும். இந்த ப்ராஜெக்ட் கிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கண்ட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்கோடர் கண்ட்ரோலில் யூஸ் பண்ணியிருக்கோம், டிஜிட்டல் கண்ட்ரோலாக யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா எப்பயுமே என்கோடர்னால சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். வேணா பாருங்கள், சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது ஒன்று மட்டும் மாஸ்டர் கண்ட்ரோல் மட்டும் என்கோடர் கண்ட்ரோலாக கொடுத்துருக்காங்க. மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மல் நம்ம அனலாக் கண்ட்ரோல் யூஸ் பண்ணுறோம்ல, அதை தான் மற்றபடி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் கிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா லோ வால்யூம் மெமரியும் இருக்குது. ஓகேங்களா, லோ வால்யூம் நீங்கள் இப்போ திடீர்னு ஒரு நல்லா படம் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல சவுண்ட் எஃபெக்ட்டில் படம் பார்க்குறீங்க, திடீர்னு கரண்ட் போயிடுச்சு. ஓகேங்களா, திடீர்னு கரண்ட் வரும்போது என்ன பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு எப்படின்னா கத்துற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லோ வால்யூம் மெமரி செட் பண்ணியிருக்கனால எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். என்கோடர் தானே, இன்க்ரீஸ் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிரும். அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க இந்த ப்ராஜெக்ட் கிட்டில். இந்த ஆம்பிளிஃபயர் 5.1 ஆம்பிள் சொன்னால இந்த 5.1 ஆம்பிளிஃபயர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஐசி 5 சேனலுக்குமே சிங்கிள் ஐசி போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து சப்வூஃபர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 டிரான்சிஸ்டர் போட்டு சக்தியோட 2 டிரான்சிஸ்டர் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பிளிஃபயரை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் தமிழ் மியூசிக் மிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் இருக்கும், பெல் பட்டன் அழுத்தி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது இருந்தாலும் ஷேர் பண்ணி விடுங்க, பார்க்கட்டும். வீடியோவில் போகலாம் வாங்க. இந்த 5.1 ஆம்பிளிஃபயர்னு பார்த்தீங்கன்னா டிஜிடெக்கோட 7VC கேபினெட் யூஸ் பண்ணியிருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா பவர் சுவிட்சு, பவர் லைட்டு, இது பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்டு. இதை சொன்னால உங்ககிட்ட 5.1 செலக்ஷன் சுவிட்சு எல்லாமே எல்இடியில் டிஜிட்டலாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள், என்கோடர் அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா இப்போ கீழே 2.1 கீ இருக்கிறது பார்த்தீங்கன்னா பவர். இது பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஆனில் இருக்குன்னு காட்டுறதுக்கோசரம் இந்த பவர் சுவிட்சு. இப்போ 5.1 இருக்குது. நம்ம இந்த ஆக்ஸு எதுவுமே ஒர்க் ஆகாது. இப்போ பாருங்கள், புஷ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டிடிஹெச்சுங்கிறீங்களா, ஆக்ஸு 1, இது பார்த்தீங்கன்னா ஆக்ஸு 2. ஓகேங்களா, இது பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்ஸு 3. இப்போ பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி ஆன் ஆயிடுச்சா, தெரியுதுங்களா, யூஎஸ்பி ஆன் ஆகி ஓகேங்களா, யூஎஸ்பி ஆன் ஆயிடுச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இப்போ நம்ம என்கோடர் மூலிமா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 5.1 ஆன் ஆயிடுச்சு. நம்ம பின்னாடி 5.1 அந்த 6 பின் யூஸ் பண்ணி 5.1 ஆன் பண்ணுறதுக்கோசரம் எல்லாமே இதை பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக கொண்டு வந்தாச்சு. என்கோடர் மூலிமா கண்ட்ரோல் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளார என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை செக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அல்ட்ரா டிஜிட்டலோட 24024 6 ஆம்ஸ் ஹெச்டி டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் பவர் சப்ளை 2 பிரித்து போட்டிருப்போம். சப்பு பேஸ் கொஞ்சம் கிடைக்கணும்னு பவர் சப்ளை 2 போட்டிருக்கோம். 4750 போட்டிருக்கோம், 2 போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 3 ஆம்பியர் டயோடு போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 3 ஆம்ஸ் டயோடு போட்டு 35,2200 போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பவர் ஆம்ப் செக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதான் சொன்னல எஸ்டிகே ஐசி பார்த்தீங்கன்னா இதிலே பார்த்தீங்கன்னா 5 சேனல் 402ம் 950 ஐசி யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஐசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஐசிலேயே 5 சேனல் வரும். இந்த ஒரு சேனல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 30 வாட்ஸ் வரும். ஓகேங்களா, அப்புறம் பார்த்தீங்கன்னா சபாம்ப் செக்ஷன் எடுத்திங்கன்னா சக்தியோட 2 டிரான்சிஸ்டர் போட்டிருக்கோம். 2 டிரான்சிஸ்டர் மோனோ போர்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று எக்ஸ்ட்ரா இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் பார்த்தீங்கன்னா மேக்ஸினோட ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எஸ்டிகே ஐசி யூஸ் பண்ணியிருக்கனால சப்போஸ் நம்ம ஏதோ ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னாலும் ஸ்பீக்கர் ஏதோ போகக்கூடாதுன்னு ப்ரொடெக்ஷன் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம், ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். மெயினாக எஸ்டிகே யூஸ் பண்ணுறதுனால ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். வேறு எந்த ஐசி யூஸ் பண்ணியிருந்தாலும் யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். மேக்ஸிமம் சிங்கிள் சேனல் ரிலே போட்டு சிங்கிள் சப்வூஃபருக்கு மட்டும் கொடுத்துருப்போம். இப்போ இதனால எஸ்டிகே யூஸ் பண்ணுறதுனால நம்ம எல்லா சேனலும் கொடுக்குறதா இருக்கனால கொடுத்தாச்சு. ப்ரோலஜிக் செக்ஷன் எடுத்திங்கன்னா யூடி ஆடியோஸ் அவங்களோட டிஜிட்டல் ப்ரோலஜிக் கிட் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பேஸ்டபிள், இது பார்த்தீங்கன்னா
எல்இடி அவுட்புட் இதான் சொன்னல முன்னாடி எல்இடி இண்டிகேட்டர்னு சொன்னல நம்ம 5.1 செலக்ஷன் பண்ணா ஆக்ஸ் யூஎஸ்பி எல்லாம் செலக்ஷன் பண்றதுனால அதுக்கான எல்இடி சுவிட்ச். அப்புறம் இது எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா என்கோடருக்கான பிளக் இது வந்து பார்த்தீங்கன்னா என்கோடருக்கான பிளக் இங்கே வந்துருக்குங்களா. அப்புறம் இது எடுத்துக்கிட்டிங்கன்னா சாக்கெட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸுக்கான 3 ஆக்ஸ் ட்ரிபிள் ஆக்ஸுக்கான இன்புட் சுவிட்ச். அப்புறம் இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 5.1 அவுட் 5 சேனலுக்கான அவுட்புட் இங்கே போட்டுருக்கு பார்த்தீங்களா 5 சேனலுக்கான அவுட்புட். இது வந்து பார்த்தீங்கன்னா 5.1 இன்புட் ஓகேங்களா. 5 சேனல் இப்போ பின்னாடி இருந்து கொடுப்போம் பார்த்தீங்களா நம்ம பின்னாடி இருந்து ஆர்சிஐ சாக்கெட்லேருந்து டைரெக்டாக இன்புட் இதில் கொடுத்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பிக்கான இன்புட் இங்கே சென்டரில் இருக்கனால யூஎஸ்பிக்கான இன்புட். இந்த ப்ராலஜிக் கிட்னு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராலஜிக் கிட் வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் பவர் சப்ளையில் ஒர்க் ஆகும். 12 வோல்ட் பவர் சப்ளை இன்புட் கொடுத்துட்டோம்னா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 சேனலுக்கான இன்புட் ஓகேங்களா. 5 சேனலுக்கு இன்புட் கொடுத்தோம். அப்புறம் வந்து இது வந்து அந்த 5 சேனல் இன்புட் கொடுத்துட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்டுக்கான இன்புட் கொடுத்துருவோம். யூஎஸ்பிக்கு இன்புட் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸுக்கான இன்புட் 3 ஆக்ஸ் இருக்குங்களே 3 ஆக்ஸுக்கான இன்புட் கொடுத்துருவோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்கோடர் கொடுத்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டுக்கான இன்புட் கொடுத்துருவோம். லைட்டுக்கு சுவிட்சிங்கான இன்புட் கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே எல்இடிக்கான சுவிட்சிங் வந்து அவங்களே பின்னில் சால்டரிங் கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிடெக் கேபினெட்டுக்கு ஆக ரெடி பண்ணது இந்த சுவிட்சிங் லைட்டு எல்லாம் டிஜிடெக்கு மட்டும் தான் செட் ஆகுது, நல்லா இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்டபிள் இன்புட். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5.1 அவுட். பேஸ்டபிள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மல் நம்ம அனலாக் கண்ட்ரோலே கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்க அனலாக் கண்ட்ரோல் தான் கொடுத்துருக்கோம். நார்மல் அனலாக் கண்ட்ரோல் அப்படியே 3 வயர் எடுத்து அப்படியே பிளக் தானே அப்படியே எடுத்து சால்டரிங் அடிச்சு சொல்லிடலாம். ஈஸி தான். இந்த ப்ராலஜிக் கிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் ஒர்க் ஆகுது. அப்புறம் அவுட்புட்னு எடுத்துட்டிங்கன்னா இங்கிருந்து அவுட்புட் எடுத்து அனலாக் கண்ட்ரோலில் கொடுத்து அனலாக் கண்ட்ரோலில் இருந்து ஆம்பு போர்டு கொடுத்துருவோம் டைரெக்டாக, அவ்வளோதான். இது இந்த ப்ராலஜிக் கிட் வந்து ரொம்ப சிம்பிள் ஓகேங்களா, ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் செலெக்ஷன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் அந்த 2.1 கீழே எல்இடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராலஜிக் போர்டு இருக்குல்ல, அது ப்ராலஜிக் போர்டு ஆனில் இருக்குன்னு இண்டிகேட் பண்ணுறதுக்கோசரம் இந்த லைட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் இப்போ 5.1 மாற்றினதோ ஃபஸ்ட்டு ஆக்ஸ் இது செலெக்ஷன் ஆகும். செகண்ட் ஆக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஸ். தேர்ட் ஆக்ஷன் வந்து இங்கே போவோம், தேர்ட் ஆக்ஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி ஆன் ஆகும். யூஎஸ்பி ஆன் ஆயிடுச்சிங்களா, இப்போ யூஎஸ்பி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 5.1 மாற்றும் போது 5. சுவிட்சிங் அழுத்துனீங்களா 5.1 மாறிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்டு ஆஃப் ஆயிரும் ஓகேங்களா. இப்போ மறுபடியும் நம்ம செலெக்ஷன் பண்ணி யூஎஸ்பி ஆன் பண்ணி ஒரு 2-3 சாங் போட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சரவுண்ட் வால்யூம் மட்டும் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். சப்வூஃபரோட மூவ்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். சப்வூஃபர் மூவ்மெண்ட்டை பார்க்கலாம். ட்ரிபிளில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியராக போகிறது. இதில் சப்வூஃபர் மூவ்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ டிஸ்டாக சரவுண்டு அப்புறம் பேஸ் எல்லாமே கிளியராக கிடைக்கும், அதுக்காக கட் பண்ணேன். சப்வூஃபர் மூவ்மெண்ட்டை வந்து க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். இட்ஸ் டைம் ஃபார் சம் ஆக்ஷன் அப்படிங்கிற சாங்கு.
இது வந்து வாத்தி கம்மி அப்படிங்கிற சாங்கு. இது வந்து ஆடியோ அவ்வளோ சூப்பராக இருக்கும் கேட்கறதுக்கு. ஸோ சூப்பரான ஆடியோ காப்பிரைட் வந்ததுனால கட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா சரவுண்ட் வந்து க்ளீனாக பிரிஞ்சு வருதா செக் பண்ணுறதுக்காக போட்டிருக்கேன். இது வந்து மீசிய முறுக்கு அப்படிங்கிற படத்தில் வர சாங்கு. சரவுண்டில் பார்த்தீங்கன்னா மியூசிக் மட்டும் வருது தனியாக பிரிஞ்சு. இந்த பாட்டு காப்பிரைட் வந்தது, அதனால் வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சவுண்ட் டெஸ்ட் பார்த்துருப்பீங்க. சவுண்ட் டெஸ்ட்லாம் முடிச்சிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் செக் பண்ண வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ட்ரிபிள் அதிகமாகவும் பேஸ் அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெயின் அதிகமாக இருக்குது. நம்ம கெயின் வைக்க முடியாத அளவுக்கு, கேட்கவே முடியாத அளவுக்கு கெயின் இருக்குது. நல்லா கிளியராக இருக்குது. சப்வூஃபர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது. கம்பெனி செட்டில் என்ன அளவுக்கு இது பிராண்டடாக கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு நீட்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது எங்கள் தமிழ் மியூசிக் மிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.